இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சல சலாகயா சக்ஷுரோன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம ஓம் விஷ்ணுபாதாய कृष्ण प्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவரையும் மறுபடியும் ஒரு தடவை என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லி வரவேற்கிறேன். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குறதா மாதாஜி? யாராவது ஒருத்தர் ரைஸ் ஹேண்ட் பண்ணுங்க. நான் உங்களை மியூட் பண்ணிருக்கேன். கேக்குறது மாதாஜி? கேக்குறதா? கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகே நான் ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோபனா சுப்பிரமணியம் மாதாஜி, உங்களோட டிவைஸ கொஞ்சம் மியூட்ல வச்சுக்கோங்க மாதாஜி. நீங்க வீட்ல பேசுறது எல்லாமே கேக்குறது இங்க நீங்க மியூட்ல வச்சுட்டா நல்லா. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, பண்ணிட்டேன். ஓகே. ஸ்கிரீன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தியான யோகம் சாப்டர் 6 தியான யோகம். இந்த சாப்டர்ல பகவான் இன்னைக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். அத்தியாயம் 5 சுருக்கம் என்ன அப்படின்னு நம்ம ரீகேப் பார்த்திடலாம். சந்நியாசம் அல்லது கர்மயோகா. யச்யச்ரேய
எது எனக்கு நல்லது, ரெண்டுமே வந்து முக்திக்கு செல்லுகின்ற வழிதான். ஆனா கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் வந்து உனக்கு ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொன்னாரு. சந்நியாசத்தை விட கர்மயோகா சிறந்தது, கிருஷ்ண உணர்வில் செயல்படு அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து எடுத்துரைத்தார். கர்மயோகமா சந்நியாசமா எது சிறந்தது அப்படின்னு கேட்டாரு. அப்ப வந்து சந்நியாசத்தை விட கர்மயோகமே சிறந்தது. கர்மயோகோ விசிஷ்யதே அப்படிங்கிறதுக்கும் அவர் என்னென்ன ரீசன் எல்லாம் சொன்னாரு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அதாவது கர்மயோகா நிஷ்காம கர்மத்தில் செயல்படு. ஏன் நிஷ்காம கர்மத்தில் செயல்பட வேண்டும் அப்படின்னா, கர்மயோகங்கள் செய்யும் போது கிருஷ்ண உணர்வு இல்லாமல் செய்தால் நாம் பந்தப்பட்டு விடுவோம். சோ பந்தப்பட்டு விட்டால் அதற்கேற்ற மாதிரி நம்ம செயல்கள் செய்வோம். சோ மறுபடியும் பிறப்பு எடுக்க வேண்டி வரும். அப்போ அதையவே வந்து நிஷ்காம கர்மமா செய்யும் போது நம்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு விடுகிறோம். குர்வன் அபீன லிப்யதே அப்படின்னு இங்க வந்து பகவான் சொன்னதை நம்ம நேத்து பார்த்தோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. சோ எந்த செயல்கள் செய்தாலுமே பகவானுக்கு சமர்ப்பிச்சுட்டு செய்யறதுனால அந்த பலன் விளைவுகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதனால நம்ம இந்த பௌதீக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நமக்கு ஒரு வழி கிடைக்கிறது. சோ பீஸ் ஃபார்முலா, சாந்தி மந்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். நாத்வா மாம் சாந்தி மிருச்சதி அப்படின்னு பகவான் சொன்னாரு. சோ இந்த சாப்டர்ல 27, 28 ஸ்லோகங்கள் வந்து மறுபடியும் இந்த 6வது சாப்டர்ல வந்து சொல்லுவாங்க. நம்ம அது வரும்போது நம்ம மறுபடியும் பார்க்கலாம். அந்த 5வது சாப்டர்ல 2 ஸ்லோகங்களை, அது ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள். 6வது சாப்டருடைய அந்த முன்னுரை மாதிரி இருக்கும் அந்த 27, 28 ஸ்லோகம். அதை அப்புறமா பார்க்கலாம். இப்ப இதனுடைய முக்கியமான வார்த்தைகள் என்ன, இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல். சோ யோகா செய்து எப்படி பகவானை அடைவது அப்படின்னு இங்க வந்து சொல்ல போறார் பகவான். 1லிருந்து 9வது ஸ்லோகங்கள் வரைக்கும். சமபுத்திர் விபஸ்யதே அப்படிங்கிறது இதுல முக்கியமான வார்த்தை. அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள். சோ அஷ்டாங்க யோகத்துல வந்து அஷ்ட அங்கம் அப்படின்னா, அஷ்ட அப்படின்னாவே 8 அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ 8 ஃபோல்டு. சோ இந்த 8 நிலைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். 10லிருந்து 32 வரைக்கும். சோ ரகசி ஸ்திதா அப்படின்னா என்ன அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. அந்த ஸ்லோகம் வரும்போது நம்ம பார்க்கலாம். சோ இங்க 3rd ஒன், ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். சோ மனதை வந்து கட்டுப்படுத்தலைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும், மனதை கட்டுப்படுத்த முடியுமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து 33லிருந்து 36வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் நம்மளுக்கு முக்கியமான விஷயங்களை சொல்ல போகிறார். அப்யாசேனது கௌந்தேய அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல முக்கியமான வார்த்தை. இப்போ தோல்வியுற்ற யோகி இந்த மாதிரி அஷ்டாங்க யோகம் எல்லாம் செய்து பகவானை வந்து அடைவதற்கு முயற்சி செய்கிறான் ஒரு யோகி. ஆனா அந்த முயற்சி வந்து தோல்வி அடைகிறது அப்படின்னா அந்த யோகியின் நிலை என்ன ஆகும் அப்படின்னு வந்து நமக்காக அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட கேட்கிறார். சோ இந்த மாதிரி எல்லாம் கேட்போம்னு தெரியும் அவருக்கு. சோ அதனால அவரே வந்து கேட்டு நம்மளுக்கு வந்து கிளியர் பண்ணிடுறாரு நம்மளுடைய டவுட்ஸ் எல்லாம். சுசீனாம் ஸ்மிருதினாம் கேகே அப்படின்னு முக்கியமான வார்த்தை. பக்தி யோகி மிக உயர்ந்த யோகா. சோ யோகங்களிலே வந்து யோகா அப்படின்னா என்ன, மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். லிங்க் பிட்வீன் ஆத்மா அண்ட் பரமாத்மா. நம்மை பக்தனை பகவானுடன் இணைக்கக்கூடிய அந்த யோகத்துக்கு பேருதான் வந்து இந்த யோகா அப்படிங்கிறது, யோகம் அப்படிங்கிறது. சோ சோலையும் சூப்பர் சோலையும் இணைக்கக்கூடியது, அதுதான் யோகம். சோ இத வந்து இந்த யோகங்களிலே எது வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னா பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்னு பகவான் வந்து சொல்றாரு. யுக்த மனோமதக அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. சோ இந்த பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஒரு யோகி எவ்வளவு கஷ்டப்பட்டு, இல்லைங்களா, எவ்வளவு கஷ்டப்பட்டு, இவ்வளவு கஷ்டப்பட்டெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இவர்கள் எல்லாமே வந்து ரஜோகுணம் மிகுந்தவர்கள். சோ அவங்க எந்த மாதிரி எல்லாம் யோகா செய்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம இங்க பாக்குறோம்.
சோ இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஒருத்தர் வந்து யோகா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த யோகத்துல வந்து இந்த கலர் கலரா கொடுத்திருக்கிறாங்க பாத்தீங்களா, 7 கலர்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ இது என்ன அப்படின்னா, இது எல்லாமே வந்து யோக சக்கரங்கள். சோ நம்ம பாடியில எத்தனை யோக சக்கரங்கள் இருக்கு அப்படின்னா 7 யோக சக்கரங்கள் இருக்கு. சோ இந்த யோகம் அப்படின்னா நான் முதலே சொல்லிட்டேன், கனெக்டிவிட்டி பிட்வீன் ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா. சோ பகவானை அடைவதற்கு இந்த யோகா கூட ஹெல்ப் பண்ணுது. சோ இந்த யோகம் மட்டும் இல்ல, இந்த தியானம் யோகம் மட்டும் கிடையாது, வேற எந்தெந்த யோகங்கள் மூலமா பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். கர்ம யோகம் பண்ணலாம், ஞான யோகம் பண்ணலாம், தியான யோகம் பண்ணலாம், அஷ்டாங்க யோகம் பண்ணலாம். எல்லாமே வந்து கடவுளை அடைவதற்கு ஒரு வழிதான். சோ இங்க என்ன சொல்றாங்க, முக்கியமா இந்த சாப்டர்ல அஷ்டாங்க யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்ல போகிறாங்க. சோ இந்த அஷ்டாங்க யோகம் அப்படிங்கறதெல்லாம் இந்த காலத்துக்கு, இந்த கலியுகத்துக்கு ஏற்ற யோகம் கிடையாது. இது எல்லாம் எப்ப செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா சத்திய யுகத்துல வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்த யோகங்கள். பட் அது வந்து என்ன அப்படின்னு நம்மளுக்கு பகவான் வந்து சொல்றாரு, இதெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க வந்து என்னை அடைய வேண்டிய அவசியம் இல்லை, இதை விட ஈஸியா இருக்கு, அதன் மூலமாகவே வந்து நம்ம பகவானை வந்து அடையலாம் அப்படின்னு இங்க சொல்றாரு. சோ இங்க 7 சக்கரங்கள் இருக்கு. இந்த சச்சக்கரங்கள் வந்து நம்முடைய உடம்பிலே இருக்கிறது. சோ இந்த 7 சக்கரங்களும் வந்து இன்ஆக்டிவ் ஸ்டேட்ல இருக்கு, செயல்படல. அதை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னா ஒரு குரு கிட்ட போய் யோகங்களை கற்றுக்கொண்டு குருவின் உதவியோடு ஒவ்வொரு சக்கரத்தின் மீதும் மனதை நிலைநிறுத்தி தியானம் செய்து அதுக்கப்புறமா தான் அதை ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படின்னு பண்ண முடியும் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சோ இந்த 7 சக்கரங்கள் குருவின் மூலமே வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். சோ இந்த 7 சக்கரங்கள் எங்கெங்க இருக்கு, இதுல முக்கியமானது வந்து நம்ம ஸ்பைனல் கார்டோட டிப் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து மூலாதாரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த மூலாதாரத்துக்கும் இந்த தொப்புள் கொடிக்கும் நடுவுல இருக்கிற அந்த பார்ட், ஒவ்வொரு சக்கரத்துக்குமே வந்து ஒரு கடவுள்கள் வந்து அதற்கு வந்து ரெப்ரசன்ட் பண்றாங்க. சோ இந்த மூலாதாரத்திலிருந்து இந்த வயிற்று பகுதி தொப்புள் கொடிக்கும் நடுவுல இருக்கிற பகுதிக்கு என்ன பேரு அப்படின்னா சுவாதிஷ்டம் அப்படின்னு பேரு. இங்க யார் வந்து இந்த பொறுப்பு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா பகவான் விஷ்ணு தான் அங்க இருக்கிறாரு. அந்த பகவான் விஷ்ணு அங்க இருக்கிறதுனால வயிற்றிலே நெருப்பாக இருக்கிறார். நம்ம சாப்பிடுற சாப்பாடெல்லாம் ஜீரணம் ஆகணும் அப்படின்னா அங்க ஒரு ஹீட் வந்து தேவைப்படுகிறது. அந்த ஹீட்டா, அந்த நெருப்பா அங்க வந்து பகவான் விஷ்ணு வந்து இருக்கிறார். இப்ப வந்து தொப்புள் கொடிக்கு பக்கத்துல இருக்கிறது அதுல வந்து மகாவிஷ்ணு. வயிற்று இப்போ வந்து இங்க மணிப்புரா, தொப்புள் கொடியில இருக்கிறது வந்து மணிப்புரா அப்படின்னு பேரு. அதை யாரு ரெப்ரசன்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டா கணபதி ரெப்ரசன்ட் பண்றாரு. இப்போ இதயத்துல இருக்கிறது ஒரு சக்கரம் அநாத சக்கரம் அப்படின்னு பேரு. கழுத்து கிட்ட இருக்கிறது வந்து விசுத்த நாடி அப்படிங்கிற பேரு. இந்த யோகா எல்லாமே வந்து இப்ப இருக்கிற யோகாவுக்கும் அப்ப இருந்த யோகாவுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது. அந்த அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது கடவுளை சென்று அடைவதற்கான ஒரு வழி. இப்ப சொல்லி கொடுக்கிற யோகா எல்லாமே கமர்ஷியலா ஆனது, பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழியாக இருக்கிறது. இங்க இருக்கிறவங்க யாரும் இந்த யோகா மூலமா கடவுளை வந்து அடைவதற்கு வழி சொல்லி தருவது கிடையாது. பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு பிசிக்கல் எக்ஸசைஸ் கூட நீங்க வச்சுக்கலாம். அவ்வளோ ரொம்ப தப்பா பேச வேண்டாம் அப்படின்னு நினைச்சா ஒரு பிசிக்கல் எக்ஸசைஸ் அப்படின்னு நினைச்சு நீங்க அதை முடிச்சுக்கலாம். சோ ஒவ்வொரு சக்கரத்தின் மீதும் நிலை நிறுத்தி தியானம் செய்வதன் மூலமாக அந்த சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். அதை நம்மனால பண்ண முடியாது, ஒரு குருவின் துணை நமக்கு தேவையாக இருக்கிறது. இப்ப அஷ்டாங்க யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அஷ்டம் அப்படின்னா 8 அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நம்மள ஸ்கூல்ல படிச்சோம், அஷ்டதிக்ஜங்கள் அப்படின்லாம் படிச்சிருக்கோம். அஷ்டம் அப்படின்னாவே 8. அங்கம்னா தெரியும் நம்மளுக்கு,
சரிங்களா? சோ யோகா அப்படிங்கிறது கனெக்ஷன், லிங்க். சோ இந்த 8ஐயும் இணைத்து எப்படி யோகம் செய்வது? 8 பார்ட்ஸ் இருக்கு இந்த யோகால. என்னென்ன 8 பார்ட்ஸ் அப்படின்னா, யம, நியம, ஆசனம், பிராணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படிங்கிறது தான் ஒன்னொன்னும். சோ இத ஒன்னொன்னு நம்ம தனியா ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப சும்மா என்ன அப்படின்னு பாத்துக்கலாம். யமம் அப்படின்னா வெளிப்புற பண்புகள். வெளிப்புற பண்புகள் அப்படின்னா என்ன? நம்ம எந்த இடத்துல உட்கார்ந்து நம்ம தியானம் செய்ய போகிறோமோ அந்த என்விரான்மெண்டல் பிளேஸ் தான் இந்த யமம் அப்படிங்கிறது. சோ அந்த இடம் கூட ரொம்ப முக்கியமானது. ஒரு சேக்ரடான பிளேஸா இருக்கணும். அப்புறம் ஒரு யாத்ரா பிளேஸா, ஒரு பில்கிரிமேஜா இருந்தா இன்னும் ரொம்ப சிறந்தது. அமைதியாக இருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி பண்புகள் தான் யமம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நியமம் அப்படின்னா உட்புற பண்புகள். நம்ம மனசையும் சுத்தமா வச்சிருக்கணும். நம்ம உட்கார இடமெல்லாம் தூய்மைப்படுத்திட்டு மனசை குப்பையா வச்சிருந்தோம், மனசு எங்கெங்கயோ போயிட்டு எங்கேயோ எது மேலேயோ நாட்டமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மனசு குப்பையா இருக்குன்னு அர்த்தம். அப்படி யோகம் செஞ்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. சோ அத எப்படி நம்முடைய புலன்களையும் மனசையும் எப்படி சுத்தப்படுத்தி அதை எப்படி தயார்படுத்துறது அப்படின்னு சொல்றதுதான் நியமம். ஆசனம் அப்படின்னா உட்காரும் விதம். ஸ்ட்ரைட்டா உட்காரணும், மூன் போட்டு உட்காரக்கூடாது, கண்கள் எங்க பார்க்கணும் அப்படிங்கறதெல்லாம் எந்த மாதிரியான போஸ்டர் அத சொல்றதுதான் ஆசனம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிராணயாமம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மூச்சு பயிற்சி. சோ தியானத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா மூச்சு பயிற்சி எப்படி இருக்கணும் அப்படிங்கறத சொல்றது பிராணயாமம். பிரத்யாகாரம் அப்படிங்கன்னா புலன்களை அடக்குதல். தியானம் பண்றோம்னு உட்கார்ந்துட்டோம், எங்கேயோ ஒரு மரத்துல பறவைகளுடைய சத்தமோ இல்ல வேற ஏதாவது சத்தமோ இருந்துச்சுன்னா நம்ம அதனால அட்ராக்ட் ஆகக்கூடாது. சோ கண்கள் அதை பார்க்க கூடாது. சோ அந்த மாதிரி நம்முடைய புலன்களுக்கு எல்லாம் அந்த புலன்கள் அடைச்சிடணும். ஹரே கிருஷ்ணா. புலன்களை கதவுகளை புலன்களை நம்ம கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். புலன்களை அதனுடைய இச்சைப்படி நடக்க விடக்கூடாது. சோ அது பிரத்யாகாரம். தாரணை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கவனத்தை ஒருமித்தல். சோ கான்சென்ட்ரேஷன். சோ எங்க கான்சென்ட்ரேஷன் இருக்கணும் அப்படிங்கறத சொல்றதுதான் தாரணை. தியானம் அப்படிங்கிறது தியான நிலையை உட்கொணர்தல். சோ பகவான் மேல நம்ம மனசுல பரமாத்மாவாக இருக்கிற அந்த பகவானை நினைத்து நம்ம தியானம் செய்யணும். நம்மளோட கான்சென்ட்ரேஷன் எங்கேயுமே திரும்பக்கூடாது. சோ அந்த மாதிரி மனசுல இருக்கிற பகவானை நினைச்சு தியானம் செய்யும் போது நம்மளுக்கு ஏற்படுகிற ஒரு நிலைக்கு பேர் தான் பகவானை நம்ம நேரடியா பார்க்கிறோம். சோ அந்த நிலைக்கு பேர் தான் சமாதி, ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இது என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். அதேதான் இங்க கொடுத்திருக்காங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, 5th சாப்டர்ல 27 and 28 ஸ்லோகம் இந்த 6வது சாப்டருக்கு ஒரு முன்னுரையாக இருக்கிறது. அதனால இந்த 2 ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்திடலாம். ஸ்பர்ஷான் கிருத்வா பகிர்வாம்யாம் பாஹ்யாம் சக்ஷு சைவாந்தரே ப்ருவோ பிராணாபானௌ சமவ்ருத்வா நாசாப்யந்தரசாரிணௌ யதேந்திரிய மனோ புத்திர் முனிர்மோக்ஷபராயணக விகதேஷா பயக்ரோதோ யசதா முக்த ஏவச. சோ எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்த நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே
அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்களும் சொல்லுகிறது. எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த என்விரான்மெண்ட்ல என்ன நடந்தாலும் அது அவர்களை பாதிக்காது. அவங்க உட்கார்ந்து அவங்க மனசெல்லாம் பகவான் கிட்ட லயிச்சு இருக்கும். சோ எதுவுமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில அவங்க புலன்களை எல்லாம் கட்டுக்குள்ள வைத்திருக்கிறார்கள். இப்போ பார்வை எங்க இருக்குது? புருவ மத்தியில் அவர்களுடைய பார்வை நிலை நிறுத்தப்பட்டிருக்கிறது. சோ நாசிக் உள் வெளி சுவாசங்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்க ஒரு பேலன்ஸ்டு ஸ்டேட் அங்க உருவாக்கப்பட்டிருக்கிறது சுவாசத்துல. அண்ட் மனம் அண்ட் புலன்கள் அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி. சோ மனதை கட்டுப்படுத்துகிறார், புலன்களை கட்டுப்படுத்துகிறார், அறிவையும் கட்டுப்படுத்துகிறார். இந்த மாதிரி விரும்புகிறவர் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறார்? முக்தியை அடைய விரும்புகிறார். சோ அவருக்கு ஆசை கிடையாது, பயம் கிடையாது, கோபம் கிடையாது. இவற்றிலிருந்தெல்லாம் விடுபட்டு விட்டார். சோ எப்போதும் இந்த நிலையில தியானம் செய்யும் போது மட்டும் கிடையாது, எப்பவுமே 24/7 எப்பவுமே இதே மாதிரி ஆசை இல்லாம, பயம் இல்லாம, கோபம் இல்லாம யார் இருக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திலேயே முக்தி அடைந்தவர்களுக்கு சமம் அப்படின்னு இங்க பகவான் இந்த 2 ஸ்லோகத்துல சொல்றார். இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மனம் எப்படிப்பட்டது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்ல போகிறது. பந்துராத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனாஜிதக அனாத்மனஸ்து சுதத்ருத்வே வர்தேதாத்மைவ சத்ருவத். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ மனம் போன போக்கிலே போக வேண்டாம் அப்படின்னு ஔவையார் கூட சொல்லியிருக்காரு. சோ மனம் எதுக்கோ ஆசைப்படும் இல்லைங்களா? அது சொல்றபடி எல்லாம் நம்ம கேட்டா நமக்கு கெட்ட பேர் வரும். நம்மளுக்கு என்ன சொல்றது, அது வீழ்ச்சிக்கே வகுத்து விடும். சோ அதனாலதான் மனம் என்ன சொன்னாலும் அதன்படி நடக்காமல், அது நமக்கு மட்டும் இல்ல, நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் நல்லதா, அது பயனளிக்க கூடியதா அப்படின்னு நம்முடைய அறிவை கொண்டு அதை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம ஒரு முடிவு எடுக்கணுமே ஒழிய, மனம் சொன்னபடி எல்லாம் போனா நமக்கு அது நல்லதில்லை அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாரு. சோ மனதை வென்றவனுக்கு மனசு ஏதாவது செய்யின்னு சொன்னா கூட நீ பேசாம உட்காரு அப்படின்னு நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணிடணும். எனக்கு தெரியும், நான் சொல்றத நீ செய் அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம கண்ட்ரோல்குள்ள வச்சிருந்தோம்னா அது எப்பவுமே மனசுக்கு தெரிஞ்சிடும் நம்ம என்ன சொன்னாலும் இவங்க கேட்க போறது கிடையாது. அதனால அவங்க தன்னோட நிலையை உணர்ந்து பேசாம இருந்துருவாங்க. சோ அந்த மாதிரி நம்ம அடக்கி வச்சிருந்தோம்னா அது நம்மளுக்கு நண்பனாக இருக்கும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, மனம் போன மாதிரியெல்லாம் சொன்னபடியெல்லாம் நடந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நம்மளை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிரும். அப்ப அதுவே நமக்கு மிகப்பெரிய விரோதியாக மாறிவிடுகிறது அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். இப்ப நம்ம ஒன்னொன்னா நம்ம பார்க்க போறோம். யமா அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுல யமம் அப்படின்னு நம்ம பார்த்தோமா, அது ஃபர்ஸ்ட் என்ன, வெளிப்புற பண்புகள் அப்படின்னு இருந்துச்சு. அது என்னன்னு நம்ம விரிவாக பார்க்கலாம். யோகி யுஞ்சேத சததம் ஆத்மானம் ரகசிஸ்தர ஏகாகி யத சித்தாத்மா நிராசே அபரிக்ரக. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். ஒரு யோகி அப்படின்னு யார சொல்லுவோம் அப்படின்னா, யாருடைய மனமும் உடலும் ஆத்மாவும்
எப்போதும் பகவானில் லயித்திருக்கிறதோ அவர்கள்தான் வந்து யோகி அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். அவர்கள் எப்படி வந்து யோகம் செய்வார்கள் அப்படின்னா, எங்கேயாவது ஒரு தனிமையான இடம், நம்மளுக்கே தெரியும் நிறைய பேர் இமயமலைக்கு ஓடி போயிடுறாங்க இல்லைங்களா? சோ அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்மனால பண்ண முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் வந்து சத்திய யுகத்திலே வந்து செய்யப்பட்டிருந்த யோகங்கள். இப்பவும் இருக்காங்க, இப்பவும் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்காங்க. பத்ரிகாசிரமத்துல, இமயமலை தொடர் அந்த மாதிரி அடிவாரத்துல எல்லாம் யோகிகள் இருக்காங்க. சோ ரொம்ப குறைவு, ரொம்ப ரேர். சோ அவங்க வந்து தனிமையான இடத்தில் தனியே வசித்து, எப்பவுமே அவங்க கூட்டத்துக்குள்ளேயே இருக்க மாட்டாங்க. இந்த பப்ளிக் இதுல வந்து அவங்க வந்து சேரவே மாட்டாங்க. அவங்க எப்பவுமே வந்து தனிமை விரும்பிகளாக இருப்பார்கள். ஏன்னா அவங்க எப்பவுமே வந்து மனசுல யாரோட வந்து கனெக்ஷன்ல இருக்காங்க, பகவானோட கனெக்டிவிட்டியில இருக்காங்க. சோ அங்க தனியா வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். மனது வந்து கொஞ்சம் விட்டாலும் அது எங்கேயோ போயிடும். அதனால அதை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அவங்க வந்து பகவானுள்ளே லயித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து உரிமை உணர்வுகள், உரிமை உணர்வுனா இது என்னோடது, நான், எனது அப்படிங்கிற அந்த ஓனர்ஷிப்போ ப்ரொப்ரைட்டர்ஷிப்போ அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு நல்லா தெரியும், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே வந்து பகவானுடைய சொத்து. நான் கொஞ்ச நாள் இங்க இருந்துட்டு போறேன் அப்படின்னு நேத்து கூட உங்களுக்கு நான் சொன்னேன். சோ அதுதான் அங்க அந்த உரிமை உணர்வு அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு உரிமை உணர்வும் இல்ல, ஆசைகள் வந்து அறவே கிடையாது. சோ இப்படிப்பட்டவர்கள் வந்து யோகின்னு சொல்லப்படுகிறார்கள். இவர்கள் வந்து ஒரு நல்ல இடத்தை தேர்ந்தெடுத்து மனதை கட்டுப்படுத்தி யோகம் செய்வதற்கு அவர்கள் வந்து தயாராகிறார்கள். அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். எப்படி வந்து எப்படி யோகம் செய்யலாம், இது வந்து முன்னாடி முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்துக்கானது. எப்படி வந்து யோகம் செய்யலாம் அப்படின்னா, ஹவ் அப்படின்னு கேட்டா, ஜப யக்னம், ஜப முறையில் யோகம் செய்யலாம். நீங்க ஜபிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா கூட இப்ப கூட ஆரம்பிக்கலாம். சோ அமைதியாக உட்கார்ந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம உங்களுக்கு மாலை எல்லாம் இருந்துச்சுன்னா அதை நீங்க கையில வச்சுக்கலாம். சோ அது எப்படின்னு ஒரு வீடியோ இன்னைக்கு போஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த சாப்டர்ல. சோ மாலை எடுத்துக்கிட்டு நீங்க வந்து ஒரு தனியான இடத்துல உட்கார்ந்து, வீட்லயே கூட, ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துல எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, அப்ப எல்லாமே அமைதியாக இருக்கும். சோ நீங்க வந்து தனியா உட்கார்ந்து அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து உட்கார்ந்துட்டு மகா மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். மகா மந்திரத்தை எப்படி சொல்ல, இதுக்கு வந்து ஒரு குரு வந்து உபதேசம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மகா மந்திரத்திற்கு யாருமே சொல்லித்தராமலே, உபதேசம் பண்ணாமலே நம்ம வந்து நம்மளே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு கேட்கிற மாதிரி நம்ம சத்தமா சொல்லணும். நமக்கு கேட்கிற மாதிரி, ரொம்ப சத்தமா சொல்ல வேண்டாம், நமக்கு கேட்கிற மாதிரி சொல்லணும். நாம் சொல்லுவதை நம்முடைய செவிகள் வந்து கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். சோ அந்த மாதிரி அட்டென்டிவா சொல்லணும். ஒரு வார்த்தைகளும் வந்து ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். அவசரமா சொல்லக்கூடாது. சோ அந்த காதுல நம்ம சொல்றத வந்து நம்மளுடைய காதுகள் கேட்டு கொண்டிருக்க வேண்டும். சோ அந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து யோகிகள் வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க, ஒரு செக்லூடட் பிளேஸ செலக்ட் பண்ணி. சோ அந்த மாதிரி நம்ம செய்வதற்கு நமக்கு வந்து செக்லூடட் பிளேஸ் எல்லாம் கிடையாது. நம்ம வீட்டுல ஏதோ ஒரு மூலையில தான் உட்கார்ந்து நம்மளால பண்ண முடியும். வேணா மொட்டை மாடிக்கு போலாம், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு இடத்த உட்கார்ந்துட்டு நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். சோ அந்த நம்ம சொல்லும் போது ஏன் சத்தமா சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப சத்தமா சொல்லணும்னு சொல்லல நானு, நமக்கு கேட்கிற மாதிரி சொன்னா போதும். அந்த மாதிரி இப்ப மொட்டை மாடியில எல்லாம் போய் உட்கார்ந்து சொல்றோம் அப்படின்னா, இப்ப நிறைய பேர் வந்து அங்க வந்து மாடி தோட்டம் எல்லாம் வச்சிருக்கீங்க, அங்க செடி கொடிகள் எல்லாம் இருக்கும். ஒரு கார்டன்ல உட்கார்ந்து சொல்றீங்க அப்படின்னா செடி கொடிகள் எல்லாம் இருக்கும், அந்த பிராணிகள் எல்லாம் அங்க இருக்கும். சோ சுத்தி இருக்கிற இடமே வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்னால பவித்திரமாக மாற்றப்படுகிறது. சோ அதனாலதான் கொஞ்சம் சத்தமா சொன்னா மற்றவர்களும் வந்து பயனடைவார்கள்
அப்படிங்கிறதும் ஒரு ரீசன். ஸோ அட்டென்டிவா சொல்லணுங்கிறது ஒரு ரீசன். இதனால சுத்தி இருக்கிற எல்லா உயிரினங்களும் ஜீவராசிகளும் கூட இந்த மந்திரத்தினாலே பயனடைகிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த வார்த்தைகளுக்கு வைப்ரேஷன்ஸ் வந்து அந்த இருக்கிறது. ஸோ அது வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ். ஸோ இடத்தையே சுற்றி இருக்கிற இடத்தை சுற்றி இருக்கிற ஜீவராசிகளை எல்லாம் அது வந்து பவித்திரப்படுத்துகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இவங்க வந்து கரெக்டான ஆர்டர்ல சொல்லல, இவங்க அப்படி சொல்லிட்டே வராங்க. நம்ம என்ன அப்படிங்கறத இந்த ஸ்லைட்ஸ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். யுஜ்ஜன்னயேவ சதாத்மானம் யோகி நியதமானசக சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை அடைகிறான். சோ ஒரே ஒரு நிமிஷம். ஓகே, உடல், மனம் மற்றும் செயல்களை எல்லாமே அந்த யோகியினுடைய கட்டுக்குள்ள வந்துருச்சு. உடல் அந்த யோகி என்ன சொல்றாரோ அததான் கேட்கும். மனசு தன்னுடைய இஷ்டத்துக்கு செயல்பட முடியாது, அந்த மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்கிறாரு. செயல்களையும் வந்து அவர் வந்து பகவானை திருப்திப்படுத்தும் செயல்களை மட்டுமே அவர் வந்து செய்வாரு. மற்ற செயல்களுக்கு எல்லாம் வந்து அவர் அந்த பக்கமே திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. இப்படி ஒரு டிசிப்ளின்டா வந்து அவருடைய உடலையும் மனதையும் செயல்களையும் வந்து கட்டுக்குள் வைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவருக்கு பௌதீக வாழ்க்கையை வந்து களைந்து விட்டார் அப்படின்னு அர்த்தம். சோ இந்த மெட்டீரியல் லைஃப் வேண்டாம் அப்படின்ட்டு அவர் வந்து தனித்து இருக்கிறார். சோ இந்த மாதிரி இருக்கிற யோகி கடைசியில வந்து இந்த உடலை உகுக்கும் போது எங்க போய் சேருவார் அப்படின்னா கிருஷ்ணலோகத்தை வந்து சென்று அடைகிறார் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சோ இவர் எப்படி வந்து தன்னுடைய செயல்கள், உடல், மனம் எல்லாத்தையும் அடக்கிறார் அப்படின்னா, எப்படி ஒரு ஆமை வந்து தன்னுடைய ஏதாவது ஒரு ஆபத்து வரும் காலத்துல எல்லாத்தையுமே தன்னுடைய கூட்டுக்குள்ள, தன்னுடைய ஓட்டுக்குள்ள வந்து உடலை வந்து சுருக்கி கொள்ளும். அந்த மாதிரிதான் கிருஷ்ணர் சம்பந்தப்படாத செயல்கள் எங்கே நடந்தாலும் அவர் வந்து அதுல கலந்து கொள்ள மாட்டார். கலந்துக்காம தன்னுடைய அங்கங்களை எல்லாம், புலன்களை எல்லாம் எவ்வாறு ஆமை தன்னுடைய ஓட்டுக்குள்ள வச்சிருக்கிறதோ அந்த மாதிரி வந்து இழுத்து வைத்துக் கொள்வார் அப்படிங்கிறது நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். எனக்கு இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட் லைனே மறைஞ்சிருக்கு எனக்கு. I want to பதினாறாவது ஸ்லோகம். அநாத்யஸ்னதஸ்து யோகோஸ்தி நச்சைகாந்தம் அனஸ்னதக நச்சாதி ஸ்வப்னசீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. சோ அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகிறானோ, அத்தகையவன் யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றாரு. சோ அந்த யோகிகளுடைய உணவு கட்டுப்பாடு எப்படி இருக்க வேண்டும். சோ சாப்பிடுற விஷயத்த கூட நம்மளுக்கு பகவான் சொல்லி தராரு. சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப ஜாஸ்தியா சாப்பிடுறவன் அவன் வந்து யோகியாக முடியாது, ரொம்ப குறைவா சாப்பிடுறவன் அவனாலையும் யோகியாக முடியாது. சோ அதே மாதிரிதான் உறக்கம் கூட. ரொம்ப அதிகமா உறங்கினாலும் அவர் குறைவாக உறங்கினாலும் அவர்கள் வந்து யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஜாக்கிரதோ நைவ சார்ஜுன நச்சாதி ஸ்வப்ன சீலஸ்ய ஜாக்கிரதோ நைவ சார்ஜுன. சோ அவ்வளவு ஜாஸ்தியா உறங்கினாலும் மிக குறைவாக உறங்கினாலும் அவர்கள் வந்து யோகி ஆவதற்கு வாய்ப்பு கிடையாது. சோ ஃபுட் கட்டுப்பாடு சொல்லிட்டாரு, உறக்கத்தையும் சொல்லிட்டாரு. யோகிகளுக்கு எது வேண்டும் எது வேண்டாம் அப்படிங்கிறது இங்க வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
சோ இயற்கைக்கு எதிராக நாம் செயல்படக்கூடாது அப்படிங்கறதா இங்க இருக்கிற ரூல். சோ இயற்கை வந்து இத்தனை மணி நேரம் வந்து நம்ம தூங்கலாம் அப்படின்னு அனுமதித்திருக்கிறது. சோ நம்மளுடைய சாப்பாடு கூட பசிக்கும் போது சாப்பிடணும். ஒரு அரை வயிறு அந்த வயிற்றுல வந்து கொஞ்சம் ஒரு கேப் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்மளுக்கு தெரியும். சோ எப்ப நம்ம வந்து இயற்கைக்கு எதிராக செயல்படுகிறோமோ அப்ப வந்து நம்முடைய உடல் நலன் பாதிக்கப்படும். சோ இவ்வளவு நேரம் தூங்கணும், குறைவாக தூங்கக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 8 மணி நேரமோ 7 மணி நேரமோ கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த உடம்புக்கு ஓய்வு தேவை. இந்த டைம்ல வந்து தூங்கிடணும் அப்படின்னா தூங்கிடணும். லேட் நைட்டா இந்த ஐடி செக்டார்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் வந்து லேட் நைட்டா வந்து ஒர்க் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி இயற்கைக்கு எதிராக நடக்கும் போது நமக்கு என்ன நடக்கிறது அப்படின்னா, நம்ம தூங்குற நேரத்துல நம்ம உடம்புல இருக்கிற இன்டர்னல் பார்ட்ஸ், கல்லீரல், அது இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது தங்களுடைய கழிவுகளை வெளியே தள்ளும் நேரம். அந்த நேரத்துல உட்கார்ந்து டிவி பாக்குறது, மொபைல நோண்டிட்டு இருக்கிறது, லேப்டாப்ல ஒர்க் பண்றது, இந்த மாதிரி இயற்கைக்கு எதிராக நடக்கும் போது பாடி என்ன செய்யும்? கண்டிப்பா நம்மை வந்து உடல் நலக்குறைவிலே தான் வந்து நம்ம வந்து உடல் நலக்குறைவால் வந்து பாதிக்கப்படுவோம் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சோ அதனாலதான் இயற்கைக்கு எதிராக நாம் செயல்படக்கூடாது. இங்க 17 என்ன சொல்கிறது? நியமத்துல யுக்தாஹார விகாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹா. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். சோ உண்ணுதல்னா நம்ம வந்து எதை வந்து சாப்பிடணும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ தாவர உணவுகளை சாப்பிட வேண்டும், மாமிச உணவுகளை தவிர்க்க வேண்டும். பால் பொருட்கள் இதெல்லாம் இல்லாத, தாவரங்கள்ல இல்லாத சத்துக்களே கிடையாது. சோ அந்த தாவரங்களை வந்து நம்ம உணவுப் பொருள்களாக நாம எடுத்துக்கொள்ளலாம். உறங்குதல் அதே மாதிரிதான். இத்தனை மணி நேரம் உறங்கணும் அப்படின்ட்டு லேட் நைட்ல ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. சோ லேட் நைட்ல ஒர்க் பண்றவங்க அடுத்தது வந்து உழைத்தல். சோ அத உழைத்தல் பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளவு காலத்துக்கு இந்த பௌதீக உலகிலே இருக்க போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். நம்மளுடைய லைஃப் ஸ்பேன் வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது. சரிங்களா? முதல்ல வந்து 100 வருஷம்னு சொன்னாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து 100 வருஷம் அப்படிங்கிறது சொல்ல முடியல. ஏன்னா அந்த மாதிரி சிச்சுவேஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. சோ இப்ப சின்ன வயசுல 40 வயசுக்காரங்களுக்கே வந்து ஹார்ட் அட்டாக் வருது. ஏன்னா அவர்களுடைய உணவு பழக்கம், உறக்கம், உழைத்தல், இது மூணுமே அவர்களுடைய கேளிக்கைகள், இந்த 4ம் வந்து அதற்கு காரணமாக இருக்கிறது. இப்போ முதல்ல எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஆட்டுக்கல் இருந்துச்சு, அம்மிக்கல் இருந்துச்சு. சோ வந்து கிணத்துல வந்து தண்ணி இறக்கும். இப்ப வந்து அதெல்லாம் போயிடுச்சு. ஆனா இப்ப நம்ம எங்க போறோம்? அந்த ஜிம்முக்கு போறோம். சரிங்களா? அந்த ஜிம்முக்கு போய் நம்ம அங்க என்ன சொல்லி தராங்க எனக்கு தெரியாது, நான் ஜிம்முக்கு எல்லாம் போறது இல்ல. சோ ஜிம்முக்கு போற பழக்கத்தை அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம இந்த மாதிரி வீட்டு வேலைகள் செய்தாவே போதும். கிணத்துல தண்ணி இணைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு திசைகளையும் வந்து வலிமைப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து விட்டுட்டோம். நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்து வேற மாதிரி நம்ம போயிட்டு இருக்கோம். மாடர்னா போயிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய பாதிப்புகள் வந்து வந்திருக்கிறது. சோ இந்த மாதிரி பழக்கங்களை வந்து கரெக்டா டிசிப்ளின்டா கொண்டு போறவங்க அவங்க வந்து யோக பயிற்சி செய்கிறார்கள். சோ டிசிப்ளின்டா இருக்கிறதுனால யோக பயிற்சி செய்ய முடிகிறது. அதனால அவங்களுக்கு எந்த துன்பங்களுமே இல்லை. எந்த துன்பம் வந்தாலும் அதை எப்படி நீக்க வேண்டும் அப்படிங்கறத வந்து அவங்க வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. சோ அவங்க வந்து தங்களை தாங்களே வந்து நெறிமுறைப்படுத்தி ஒழுக்கப்படுத்தி அதை வந்து தங்களுடைய கட்டுக்குள்ள கொண்டு வரதுனால அவர்களுக்கு எந்த துன்பங்களும் ஏற்படாது அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லுகிறது.
சோ உழைத்தல் பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கழுதை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு புல்லுக்கட்டு தேவை. ஆனா அந்த கழுதை மேல அந்த கழுதையின் சொந்தக்காரன் சுமைகளை ஏற்றிக்கொண்டே இருக்கிறான். பாவம், அந்த கழுதை எவ்வளவு சுமை அது மேல வச்சாலும் அது சுமந்துதான் ஆகணும். நாள் முழுக்க உழைத்து எதுக்காக? ஒரே ஒரு புல்லுக்கட்டுக்காக. அதை சுதந்திரமா மேய விட்டாவே அது போய் நல்லா வயிறார புல்ல மேய்ஞ்சு தன்னுடைய வயிற்றை நிரப்பிக் கொள்ள முடியும். ஆனா அந்த முட்டாள் கழுதைக்கு தெரியாததுனால அவங்கிட்ட அடிமைப்பட்டு கிடக்கிறது. அதே மாதிரிதான் நமக்கு இந்த பௌதீக உலகத்துல நம்ம இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு, இந்த லைஃப் ஸ்பேனுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சம்பாதிச்சா போதும். நம்மளுடைய பேரன்களுக்கு, நம்மளுடைய கொள்ளு பேரன்களுக்கு அப்படின்னு நிறைய ஆசைப்பட்டு சம்பாதித்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுக்கு அப்புறம் கண்ணை மூடிட்டோம்னா அது யாருக்கு போகுது அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. சோ அதுக்கு எதுக்காக வந்து நம்ம வந்து இவ்வளவு கஷ்டப்படணும்? தேவையே கிடையாது அப்படிங்கிறது தான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. தாரணை பத்தி பார்க்கலாம். இப்போ 16ல யதா விநியதம் சித்தம் ஆத்மன் ஏவாவதிஷ்டதே நிஸ்புக சர்வ காமேப்யோ யுக்த இத்யுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவன் என்று கூறப்படுகிறான். சோ யோகம் செய்வதன் மூலமாக, தியானம் செய்வதன் மூலமாக மனதினுடைய செயல்களை எல்லாம் கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாரு, ஒழுங்குபடுத்தி வச்சிருக்கிறாரு. சோ ஜட ஆசைகள் இருக்கிறதா, பௌதிக ஆசைகள் இருக்கிறதா, இதை செய்யணும், அதை வாங்கணும் அப்படிங்கிற ஆசைகள் ஏதாவது அவருக்கு இருக்கிறதா? இல்லவே இல்லை. சோ அப்படி இருக்கிறவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்டை, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டை, ஒரு பிளாட்ஃபார்ம்ல அவங்க வந்து இருக்கிறாங்க. சோ நன்கு நிலை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு தான் இந்த தாரணையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா பொருள் உலகத்தில் இருக்கிற நம்மளுக்கு இந்த கட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நமக்கு ஆசைகள் நிறைய, இன்னும் வேண்டும் அப்படின்னு தான் நம்முடைய தேவைகளை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கிட்டே தான் போறோமே ஒழிய எளிமையான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிறது தெரியவே இல்லை நம்மளுக்கு. சோ நம்ம இந்த பாடிலி கம்ஃபர்ட்டுக்காக நம்ம வந்து நிறைய உழைக்கிறோம், நிறைய பொருள்கள் மேல ஆசைப்படுகிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ 19ல தியானா, அது வந்து என்ன சொல்கிறது இந்த ஸ்லோகம் அப்படின்னு பார்க்கலாம். யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமாம் ஸ்ருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஜ்யதோ யோகமாத்மனஹ. காற்று வீசாத இடத்தில் தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். சோ ஒரு காற்று வீசாத ஒரு இடத்துல ஒரு தீபத்தை ஏத்தி வச்சோம்னா அது எப்படி ஸ்டடியா எரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரிதான் ஒரு யோகம் செய்கின்ற யோகியின் மனது, அவனுடைய ஆத்மா எல்லாமே வந்து மனதில் இருக்கிற பரமாத்மா மேலேயே வந்து போக்கஸ்டா இருக்கு. சோ அவன் வந்து ஸ்திரமா இருக்கிறான், ஸ்டடியா இருக்கிறான், வேற எதுவுமே அவனை வந்து பாதிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு உறுதியோட இருக்கிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. அந்த அவரை சுத்தி இந்த பௌதீகத்தில் என்ன நடந்தாலும் வந்து அது வந்து அவரை வந்து பாதிக்காது அப்படிங்கறத வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். என்ன கஷ்டங்கள் வந்தாலும் வந்து அவர் அதனால் வந்து பாதிப்பு அடைவது இல்லை. சோ நம்மளுடைய உடம்பிலே வந்து 9 வாயில்கள் இருக்கிறது, 9 கதவுகள் இருக்கிறது. 9 கதவுகள் அது என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சோ 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், அதுக்கப்புறம் வந்து ஜெனிட்டல்ஸ், அப்புறம் ஆனஸ். சோ இந்த 9 கதவுகளையும் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பவுமே சத்துவ குணத்திலே நிலை பெற்றிருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்ப அந்த சத்துவ குணத்திலே நம்ம நிலை பெற்று இருந்தால் இந்த 9 வாயில்களுமே வந்து
சத்துவ குணத்திலேயே நிலைத்து இருக்கும். சோ அப்படி நிலைத்து இருக்கும் போது நம்ம பகவான் மேல வந்து போக்கஸ் பண்றதுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இல்ல நம்ம மனசு தியானத்துல உட்காரும் போது ரஜோ குணத்திலேயோ தமோ குணத்திலேயோ இருந்தா பகவான் மேல போக்கஸ் ஏற்படுவதற்கு ரொம்ப கஷ்டம். சோ இந்த போக்கஸ் வரணும் அப்படின்னா நம்ம மனசு வந்து சத்துவ குணத்திலே இருக்கிறோம். சோ 9 வாயில்களையும் வந்து சத்துவ குணத்திலே நிலை பெற்றிருக்கிற மாதிரி நம்ம வந்து கட்டுக்குள்ள வச்சிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விளக்கப்படுகிறது. அந்த லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து என்னது? பகவானுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. நம்ம பகவானோட தொடர்பிலே இருக்கிறோம். சோ அப்ப வந்து நம்ம மனசு பக்குவப்பட்டிருக்கிறது. அந்த மனசுல வந்து ஜட செயல்கள் வந்து எதுவுமே நம்மளுக்கு தேவைப்படல, பௌதீக செயல்கள் எதுவுமே நமக்கு வேண்டான்னு விலகி இருப்போம். நமக்கு இல்ல, யோகிகள் விலகி இருக்கிறார்கள். சோ தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இந்த பக்குவ நிலையை உணரலாம். இந்த பக்குவ நிலை வந்து எப்ப வரும் அப்படின்னா, எப்போ அந்த யோகியினுடைய மனசு தூய்மையாக களங்கங்கள் இல்லாமல் பகவானோட ஐக்கியமாகி இருக்கிறதோ அப்ப வந்து அவர் ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறார். சோ அப்பதான் அந்த பக்குவ நிலை ஏற்படுகிறது. அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அப்போ இந்த புலன்கள் எல்லாமே வந்து அவனோட மனசு மட்டும் இன்பத்தை அனுபவிக்கவில்லை, பகவானோட இணைப்பிலே இருப்பதனால அவனுடைய அத்துணை புலன்களுமே வந்து பகவானுடைய திவ்யமான இன்பத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறான். இந்த மாதிரி நிலை பெற்றவன், உறுதியாக இருக்கிறவன் உண்மையில் என்றுமே வலுவுவதில்லை. அவனுக்கு வந்து தோல்வி கிடையாது. இந்த யோகத்தின் மூலமாக அவனுக்கு ஒரு உண்மை தெரிய வருகிறது. இந்த உலகத்திலே பௌதீக இன்பங்கள் எல்லாம் இன்பமே இல்லை, பகவானுடன் நாம் கொண்டிருக்கிற உறவு மட்டுமே வந்து உயர்ந்த லாபம். இந்த மனித பிறவி எடுத்ததன் லாபமே வந்து அதுதான், நோக்கமே அதுதான் அப்படிங்கிறத வந்து அங்க வந்து அந்த உண்மையை வந்து அவன் உணர்ந்து கொள்ளுகிறான். அந்த நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. அந்த யோகிக்கு இந்த பௌதீகத்துல ஏதாவது துன்பங்கள் வந்தா கூட அந்த துன்பங்கள் எல்லாம் வந்து ஒரு துன்பமே கிடையாது. அதுல இருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் கெயின் பண்ணிக்கிறேன். பகவான் எனக்கு அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த சக்தியை வந்து, அந்த ஞானத்தை வந்து எனக்கு அளிப்பார் அப்படின்னு அவருடைய மனசு வந்து, அந்த யோகியினுடைய மனசு வந்து நிலை பெற்றிருக்கிறதுனால பௌதீக துன்பங்கள் எல்லாமே வந்து ஒரு துன்பமாகவே வந்து அவருக்கு தெரிய மாட்டேங்கிறது. இது எல்லாமே, இந்த பிக்சர்ஸ் எல்லாமே என்னத்த சொல்லுது அப்படின்னு பார்த்தா போக்கஸிங்க பத்தி சொல்லுகிறது. சோ இங்க இந்த பிக்சர் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த ஸ்டோரி நம்ம பார்த்தோம். ஒன்லைன் ஸ்டோரியா நான் அன்னைக்கு சொன்னேன். துரோணர் வந்து எல்லாத்துக்குமே பயிற்சி கொடுத்துட்டு இருக்கும் போது ஒரு மரத்தை பார்த்துட்டு அந்த மரத்துல என்ன தெரியுதுன்னு கேட்கும் போது எல்லாரும் எனக்கு மரம் தெரியுது, கிளை தெரியுது, பூ தெரியுது, காய் தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அர்ஜுனர் மட்டுமே எனக்கு கழுகின் கண்கள் மட்டுமே தெரிகிறது அப்படின்னு சொல்றாரு. சோ நம்மளுடைய போக்கஸும் வந்து அந்த மாதிரி தான் இருக்கணும். சோ இந்த உடல் எடுத்ததன் நோக்கமே வந்து பக்தி செய்து பகவானை அடைவதற்கே. வேற யாருனாலையும் 84 லட்சம் பிறவிகள் இருக்கிறது. அதுல வந்து நம்ம எத்தனையோ பிறவிகளை கடந்துதான் நம்மளுக்கு இந்த மனித பிறவி கிடைத்திருக்கிறது. மனித பிறவியில் மட்டுமே பக்தி செய்ய முடியும். வேறு யாருமே மிருகங்களாக பிறந்தாலும், மரங்களாக பிறந்தாலும், புல் பூண்டுகளாக பிறந்தாலும் பக்தி செய்வதற்கு வழி இல்லை. சோ இந்த பிறவி எதற்காக கொடுத்திருக்கிறார் பகவான்? பகவானை சென்று அடைவதற்கு. நாம் பகவானிடமிருந்து பிரிந்து வந்த அணு ஆத்மாக்கள் நம்முடைய வரவை எதிர்பார்த்து நம்முடைய அப்பாவான பகவான் காத்து கொண்டிருக்கிறார். சோ நம்ம அவர்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். சோ அதான் வந்து போக்கஸ்ட பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. சோ இங்க என்ன அப்படின்னா 12 வருடங்கள் வந்து அவங்க வந்து வனவாசம் ஒளிந்திருந்து அவங்க யாருக்குமே தெரியாம வனவாசத்தை முடித்திருந்தார்கள். சோ அவ்வளவு போக்கஸ்டா இருந்தாங்க.
சோ வனவாசத்தை முடிக்க வேண்டும் அப்படிங்கறதுங்க. சோ அதை பத்தி சொல்ற பிக்சர் தான் இது. இங்க என்ன அப்படின்னா திரௌபதியினுடைய சுயம்பரம். சோ இங்க என்ன அப்படின்னா இங்க பாருங்க, இங்க வந்து ஒரு தண்ணி ஏதோ இருக்கு, மேல வந்து ஒரு ஃபிஷ், அந்த ஃபிஷ் வந்து சுத்திக்கிட்டே இருக்கு. அந்த ஃபிஷ்ஷோட கண்ணை பார்த்து கீழே உள்ள தண்ணியில அதனுடைய பிம்பம் தெரிகிறது. கீழே தான் போக்கஸ் பண்ணணும், நம்ம கீழே தான் பார்க்கணும், மேல பார்க்க கூடாது. அதனுடைய கண்ணை வந்து ஹிட் பண்ணணும்னு சொல்றாங்க. சோ அது எவ்வளவு கடினமானது. ஆனா நம்மளுக்கு தான் கடினம், அர்ஜுனருக்கு வந்து அது கடினமே இல்லை. அதிலும் வெற்றி பெற்று அவர் வந்து திரௌபதியை வந்து திருமணம் செய்து கொள்கிறார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ நம்மளுடைய போக்கஸும் வந்து அந்த மாதிரி தான் இருக்க வேண்டும் அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறது. சோ 34வது ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். சஞ்சலம் கீமன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிக்ரகம் மன்யே வாயோரிவச துஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது. உண்மைதானே? சோ மனசு எப்பவாச்சும் நம்ம சொன்ன பேச்சு கேட்டிருக்குதா? என்னைக்காவது அமைதியா இருந்திருக்கா? கடல்ல மாதிரிதான், கடல்ல எப்படி அலைகள் இருக்கிறதோ அதே மாதிரி நம்ம மனசுலயும் என்ன அலைகள் வந்து வீசிக்கொண்டே இருக்கிறது, அமைதி இல்லாம இருக்கிறது, குழப்பம் நிறைந்தது. இத பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படிங்கிற எப்பவுமே ஒரு குழப்பம். ஏதாவது சொன்ன பேச்சு கேட்கறதா? இல்ல, அடங்கவே அடங்காது. சோ எப்பவுமே அடங்காம இருக்கிறது. ஆனா சக்தி மிகுந்தது. சோ நம்முடைய இன்டெலிஜென்ஸையும் மீறி அதனால வந்து செயல்பட முடியும். சோ இவ்வளவும் நிறைந்தது மனது. சோ அதனால அர்ஜுனர் என்ன சொல்றாருன்னா, புயல் காத்த கூட என்னால அடக்கிட முடியும், ஆனா என்னோட மனசை அடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப கடினமாக இருக்கிறது அப்படின்னு பகவான் கிட்ட வந்து கேட்கிறாரு. பகவான் வந்து அதுக்கு என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச அசம்சயம் மகாபாகோ மனோ துர்நிக்ரகம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராக்கியேன சத்துஹ்யதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையினாலும் அது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்றாரு. பகவானும் ஒத்துக்கிறாரு. ஆமாம் அர்ஜுனா, மனசை வந்து அடக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு ஒத்துக்கிறாரு. ஆனா அதுக்கு 2 வழிகள் இருக்கிறது மனதை அடக்க முடியும். தகுந்த பயிற்சி, பிராக்டிஸ், அபியாசேனம். சோ அபியாசேனம் அப்படின்னா பிராக்டிஸ் பண்றதுனாலையும் பயிற்சி செய்து கொள்வதனாலையும் பற்றின்மையினாலையும் வைராக்கியேன, வைராக்கியம் அப்படின்னா சமஸ்கிருதத்துல பற்றின்மை, டிட்டாச்மெண்ட். எதுலையுமே நான் வந்து என்ன செயல்கள் செய்தாலுமே நான் வந்து பற்றில்லாமல் செய்வேன். என்னுடைய கடமைகளை வந்து நான் சரிவர செய்வேன், ஆனால் நான் அதன் மேல பற்று வைக்க மாட்டேன். அந்த மாதிரி இருந்தா நம்முடைய மனசை வந்து அடக்க முடியும் அப்படின்னு இந்த 2 விஷயங்களை வந்து சொல்யூஷனா தர்றாரு மனதை அடக்குவதற்கு. சோ மனதை வந்து இப்ப வந்து நண்பனாக்கி கொள்ளுவதும் எதிரியாக்கி கொள்வதும் நம்முடைய கையிலே இருக்கிறது. சோ மனதை வந்து எப்படி நண்பனாக்கி கொள்ள முடியும் அப்படின்னா, நம்ம சொல்றதுதான் மனம் கேட்க வேண்டும். சோ மனது வந்து அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த மனதை பகவான் மேல திசை திருப்பி வைப்பதன் மூலமாக நம்ம வந்து அந்த மனதை வந்து நம்ம கட்டுக்குள்ள வைத்திருக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டா, நமக்கு இருக்கிற ஃப்ரீ டைம்ல எல்லாம் நம்ம வந்து நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள். சோ பகவானை பற்றிய விஷயங்கள் செய்வதன் மூலமாக நம்ம வந்து இந்த சத்சங்கத்துல இருக்கிறது, அந்த மாதிரி உபன்யாசங்களை வந்து கேட்கிறது, இந்த மாதிரி பண்ணுவதன் மூலமாக நம்ம வந்து நம்ம மனசை வந்து கட்டுக்குள் வைத்திருக்க முடியும்.
ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். இந்த மாதிரி பக்தி செய்யறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஸ்ரவணம்னா நம்மளுக்கு தெரியும், பகவானை பற்றி கேட்பது. இதுதான் ஸ்ரவணம் அப்படிங்கிறது. நம்மளுடைய நவவித பக்திகளே, நவம்னா 9 விதமான பக்திகள், 9 விதமாக பக்திகள் செய்ய முடியும். இந்த 9 விதமான பக்திகள்ல ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன் இஸ் ஸ்ரவணம், கேட்கிறது. பகவானை பற்றி கேட்பதன் மூலமாகவே அவர் மேல ஒரு சின்ன நம்பிக்கை ஏற்படுகிறது. அந்த நம்பிக்கை கேட்க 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 வளர்ந்து கொண்டே போய் பற்றாக மாறுகிறது. சோ அந்த நம்பிக்கை பற்றாக மாறி வளர்ந்து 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 பகவான் மேல ஒரு அன்பு, ஒரு காதல், ஒரு பிரேமை ஏற்படுகிறது நமக்கு. சோ இந்த மாதிரி கூட நம்மளால பற்று கொள்ள முடியும், பக்தி செய்ய முடியும். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டா கீர்த்தனம். நிறைய பேர் பாட்டு பாடுறீங்க இல்லையா? சோ அத பகவானை நினைத்து கொண்டுதான் நம்ம பாடுறோம். சோ பகவானை நமக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு லிங்க் ஏற்படுகிறது, ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுகிறது. பகவானை பற்றி கேட்கும் போது ஒரு கனெக்டிவிட்டி நமக்கும் பகவானுக்கும் ஏற்படுகிறது. பகவானை பற்றி பாடும் போதும் நமக்கும் அவருக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுகிறது. அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். பகவான் பாரு, நம்ம குழந்தை நம்மளை பத்தி எவ்வளவு இன்ட்ரெஸ்டா கேட்டுட்டு இருக்கான், எவ்வளவு இன்ட்ரெஸ்டா குழந்தை பாடுது அப்படின்னு பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவார். சோ இந்த மாதிரி ஸ்மரணம் அப்படின்னா அவரை பற்றியே நினைத்து கொண்டிருப்பது. சோ அவருடைய லீலா வினோதங்கள், அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் நம்ம ரசிப்போம் இல்லைங்களா? இப்ப நம்ம ஏதாவது ஒரு பகவான், இந்த சின்ன குழந்தைங்களோட அந்த லிட்டில் கிருஷ்ணாவா, அந்த கார்ட்டூன் வந்தா கூட நம்ம உட்கார்ந்து பேன் பார்த்துட்டு இருப்போம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி பகவானை பற்றி எந்த விஷயங்கள் வந்தாலுமே நமக்கு இந்த முண்டேன் பிளஸர்ஸ் அப்படின்னு சொல்லுகிற இந்த பௌதீக இன்பங்கள் எல்லாமே நமக்கு ஒரு டயர்ட்னஸ் கொடுக்கக்கூடியது. ஒரு தடவை பார்க்கலாம், 2 தடவை பார்க்கலாம், 3ஆவது தடவை நம்மளால பார்க்க முடியாது. ஆனா பகவானுடைய வினோதங்கள் எல்லாமே நம்ம எத்தனை தடவை பார்த்தாலும் நம்மளுக்கு அழுக்கவே அழுக்காது. சோ அந்த மாதிரி நம்ம பக்தி செய்யலாம். இந்த நவவித பக்திகளை பற்றி பின்னாடி ஒரு சாப்டர்ல விரிவாக வரப்போகிறது. அப்ப நம்ம என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சோ இப்ப பகவான் என்ன சொல்றாரு? மனதை அடக்குவது கஷ்டம், ஆனா அதுக்கு 2 வழி இருக்கு. ஒண்ணு பயிற்சி செய்வது, இன்னொன்னு பற்றின்மை, டிட்டாச்மெண்டா இருக்கிறதுனாலையும் நம்மனால மனதை அடக்க முடியும் அப்படின்னு இங்க சொல்றாரு. மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா? நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருந்தோம்னா அது நமக்கு நண்பன். நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, அது மீறி போயிடுச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு எதிரி. இப்போ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அஷ்டாங்க யோகம் செய்யறாங்க யோகிகள். அந்த அஷ்டாங்க யோகம் செய்யும் போது அந்த யோகி கொஞ்ச காலம்தான், ஒரு ஷார்ட் பீரியட் தான் அந்த யோகத்தை அவர்னால செய்ய முடிஞ்சது. அதற்குள்ள அவர் இறந்து போகிறாரு. அப்படி அந்த மாதிரி யோகியின் நிலை என்ன? அந்த யோகத்தில் தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு அர்ஜுனர் பகவான் கிட்ட கேட்கிறாரு. அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் யுசித்வா சாஸ்வதி சமா சுகீனாம் ஸ்ரீமதாம் கேகே யோக பிரஷ்டோ விஜாயதே. சோ அந்த மாதிரி வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். சோ அவன் கொஞ்ச காலமாச்சும் அஷ்டாங்க யோகம் பண்ணிட்டு இருந்தான். அதனால அவன் இறந்ததற்கு அப்புறமாக எங்க போறான் அப்படின்னா புண்ணிய ஆத்மாக்கள் வாழ்கின்ற ஸ்வர்கலோகங்களுக்கு போகிறான். அங்க போகி அவனுடைய புண்ணியங்கள் எவ்வளவு இருக்குதோ அந்த கிரெடிட் எல்லாம் நல்லிஃபை ஆகிற வரைக்கும், அந்த பலன்கள் எல்லாமே தீரும் வரை அங்கே இருந்து அங்க ஸ்வர்கலோகத்தின் சுகங்களை எல்லாம் அனுபவித்து விட்டு அவனுடைய அந்த பக்தி தொண்டு அப்படியேதான் இருக்கு. அதனால என்ன பண்றார் பகவான்? அவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கிறார் பக்தி செய்வதற்கு. அவர் எங்க வர்றார்? புண்ணிய லோகத்துல சந்தோஷங்களை எல்லாம் அனுபவித்து விட்டு அவர் ஒரு பெரும் பணக்காரருடைய குடும்பத்திலே பிறக்கிறார்.
சோ அந்த ஒரு நல்லவர்களுடைய குடும்பத்திலே பிறக்கிறதுனால மறுபடியும் பக்தி செய்வதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பை வந்து பகவான் நல்குகிறார். இப்போ அதேதான் இன்னொன்னு, சரிங்களா? இது வந்து இந்த யோகி வந்து ரொம்ப லாங் பீரியடா வந்து அவர் வந்து யோகம் செய்திருக்கிறார், அஷ்டாங்க யோகத்தை செய்து கொண்டிருந்திருக்கிறார். ஆனால் வெற்றி அடைவதற்கு முன்பே வந்து அவர் வந்து இறந்து போகிறார். அப்ப அவருடைய நிலை என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதவா யோகி நாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் கீத்ருஷம். சோ அல்லது நீண்டகால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதின்னு சொல்லிட்டாரு. சோ ஆன்மீகமாக யாக இருக்கிறார்களோ, சோ அந்த வெற்றி அடையாத யோகி லாங் பீரியட் யோகம் செய்தாரு, வெற்றி அடைவதற்கு முன்பே இறந்து விட்டாரு. இப்ப அவருக்கு வந்து எங்கே பிறவியை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தா ஆன்மீகிகள், சோ யாரெல்லாம் வந்து பக்தி செய்கிறார்களோ அந்த மாதிரி ஒரு குலத்தில் பிறப்பது உறுதி அப்படின்னு வந்து பகவான் வந்து கேரண்டி சொல்றாரு. ஆனால் இந்த மாதிரி ஒரு பிறவி இந்த உலகில் மிக மிக அரிது, ரேர் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இங்க வந்து அந்த மாதிரி பிறவி கிடைக்கிறது மிகவும் அரிதானது அப்படின்னு இங்க பகவான் நம்மளுக்கு தெளிவாக சொல்லி இருக்கிறார். 47 என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். என்ன ஸ்லோகம் அது? ஓகே. யோகினாம் அபிசர்வேஷாம் மத்கதேனாந்தராத்மனஹ ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சம்யே யுக்ததமோ மதஹ. சோ மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். சோ பகவான் தன்னோட ஒப்பீனியனை வந்து இங்க சொல்லி இருக்கிறார். யார் சிறந்த யோகி அப்படிங்கிறவர வந்து இங்க பகவான் சொல்லியிருக்கிறாரு. யோகிகள் நிறைய பேர் இருக்கலாம், ஆனா அந்த யோகிகள்ல யார் வந்து பகவான் மேல 100% ஃபெய்த் வச்சிருக்கிறாங்களோ, யார் வந்து என்னையே எப்போதுமே நினைத்து கொண்டே இருக்கிறார்களோ, யார் வந்து அன்போடு எனக்கு டிவோஷனல் சர்வீஸ் பக்தி தொண்டு செய்கின்றார்களோ, அவர்கள் வந்து யோகத்தில் பக்தியிலே வந்து என்னுடன் வந்து மிகவும் நெருங்கியவர்களாக இருக்கிறார்கள். சோ அந்த மாதிரி இருக்கிறவன் வந்து மற்ற எல்லா யோகிகளையும் விட உயர்ந்தவன் அப்படின்னு அவருடைய பகவானுடைய அபிப்பிராயத்தை வந்து இங்க வந்து சொல்லி இருக்கிறார். சோ உன்னத அன்பு தொண்டு பஜதே அப்படின்னா உன்னத அன்பு தொண்டு அப்படிங்கிறது பகவானுடைய அபிப்பிராயம். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கிறார்களோ, யோகிகளே யார் சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் வந்து மிகவும் எனக்கு நெருங்கியவர்கள், அவர்களே மிகவும் உயர்ந்தவர்கள், எல்லோரையும் விட உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இங்கே நிறைய யோகங்கள் இருக்கிறது, அதிலே மிக மிக சிறந்த யோகம் எது அப்படின்னா அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. நீங்க எந்த யோகம் வேணா எடுத்துக்கோங்க, கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், இது எல்லாமே ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா தான் இருக்கு. எல்லாத்தினுடைய குறிக்கோள் என்ன? பக்தி செய்வதுதான், பகவானுக்கு பக்தி செய்வதுதான். அப்போ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறது? மத்த எல்லாமே ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் தான். அதை வந்து அதன் மூலமாக போக முடியும். ஆனா கடைசியில என்ன செஞ்சா பகவானை அடைய முடியும்? பக்தி செய்தால் மட்டுமே வந்து பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாகிறது. இங்க சத்திய யுகத்துல வந்து எந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணாங்க கடவுளை அடைவதற்கு? ரொம்ப அவங்களுடைய வாழ்நாள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. சோ அவங்க வந்து 10,000 வருடங்கள் கூட வந்து தவம் செய்வார்கள், தியானம் செய்வார்கள். சோ தியானத்தின் மூலமாக தான் வந்து
சத்திய யுகத்திலே பகவானை அடைய முடிந்தது. அது ரொம்ப ரொம்ப கடினமானது கூட. இப்போ அடுத்த யுகமான திரேதா யுகத்துல என்ன பண்ணாங்க, எப்படி என்ன செஞ்சு பகவானை அடைந்தார்கள் அப்படின்னா யாகங்கள் செய்தார்கள். சோ இந்த யாகங்கள் எல்லாம் செய்வதற்கு மிக பொருட்செலவு ஜாஸ்தியாகும். அது மட்டும் இல்ல, ரொம்ப படித்த பிராமணர்கள் அவர்களுடைய சொல்லிலே சத்தியம் நிறைந்திருக்க வேண்டும். அவர்கள் உச்சரிக்கிற மந்திரத்திலே பவர் ஜாஸ்தியா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவர்கள் அந்த மாதிரி இருந்தாங்க திரேதா யுகத்துல. சோ அவங்க இந்த மாதிரி ரொம்ப பெரிய விலை உயர்ந்த இந்த மாதிரி யாகங்களை எல்லாம் செய்துதான் பகவானை அடைய முடிந்தது. இப்போ துவாபர யுகத்துல என்ன பண்ணி பகவானை அடைந்தார்கள் அப்படின்னு கேட்டா, விரிவான கோயில் வழிபாடுகள், சோ டெய்டி வர்ஷிப் பண்ணிதான் பகவானை அடைய முடிந்தது துவாபர யுகத்திலே அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ நம்ம இந்த கலியுகத்திலே நம்மளுக்கு என்ன அப்படின்னா, கலியுகம் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான யுகம் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ஆனா அதனாலதான் மகாபிரபு பகவான் கிருஷ்ணர் மகாபிரபுவா அவதரிச்சு இந்த கலியுக மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். இந்த கலியுக மக்களை பகவானிடம் அழைத்து கொண்டு போக வேண்டும். இந்த கலியுக மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அவங்களுடைய லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மி, மந்த முக்தி உடையவர்களாக இருக்கிறார்கள், இறைவனை பற்றிய ஞானம் கொஞ்சமுமே கிடையாது. சோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு மந்தமான மக்களை அவங்களும் பகவானிடமிருந்து வந்தவர்கள் தான். இவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பகவான் என்ன பண்ணினார் அப்படின்னா, அவருடைய சக்திகளை எல்லாம் சக்கராயுதத்துல வைக்கல, அவருடைய நாமங்களிலே வச்சாரு. சோ அந்த நாமங்களை நம்ம உச்சரிப்பதன் மூலமாக, என் மனசு எங்கேயோ இருந்துகிட்டு பகவானோட பேரை சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது. ரொம்ப அட்டென்டிவா பகவானே நம்ம முன்னாடி உட்கார்ந்து இருந்தா நம்ம எப்படி நம்ம நினைச்சுக்கிட்டு அவருடைய பேர்களை எல்லாம் சொல்லுவோமோ, நம்ம அவரை அர்ச்சனை எல்லாம் பண்ணுவோமோ, அந்த மாதிரி ஒரு அட்டென்டிவா பகவானுடைய பெயர்களை உச்சரிப்பதன் மூலமாகவே நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாரு. சோ கலியுகம் ரொம்ப கடுமையானது, கொடுமையானதுதான். ஆனா அதுல ஒரு பிளஸ் பாயிண்ட் வரம் இருக்கிறது. என்ன அப்படின்னா சங்கீர்த்தன யக்ஞம். சோ சங்கீர்த்தன யக்ஞத்தை செய்து என்னுடைய மக்களாகிய நீங்கள் என்னை அடையுங்கள் அப்படின்னு ஒரு பெரிய வரத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. சோ இப்ப நம்ம என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு 10வது மாடியில தான் உங்க வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க இந்த மாடிப்படி வழியா போவீங்களா இல்ல லிப்ட்ல போவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க மாதாஜி, எப்படி போவீங்க? கஷ்டப்பட்டு முட்டி வலியோட மெதுவா நின்னு ஏறி போவீங்களா இல்ல சல்லுன்னு லிப்ட்ல போயிடுவீங்களா? லிப்ட்ல தான் போவோம். லிப்ட்ல தானே போவீங்க. அதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, லிப்ட் அப்படிங்கிறது பக்தி யோகம். நீங்க கஷ்டமே பட வேண்டாம், பக்தி யோகம் செய்து என்னை அடையுங்கள். இந்த மாதிரி அஷ்டாங்க யோகம் செய்வது, ஞான யோகம் செய்வது அதெல்லாம் தேவையில்லை. மற்ற யோகங்கள் எல்லாமே இந்த மாடிப்படியின் மூலமாக உங்களுடைய வீட்டை அடைவதற்கு சமம். சோ இந்த லிப்ட் அப்படிங்கிறது பக்தி யோகம் செய்து பகவானை அடைவதற்கு சமம். சோ நம்ம என்ன செலக்ட் பண்ணணும்? பக்தி யோகம் தான் நமக்கு ஏற்றது அப்படிங்கிறதுனால நம்ம சங்கீர்த்தன யக்ஞம் செய்யலாம், சாண்டிங் பண்ணலாம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடலாம். சோ எவ்வளவு எளிமையாக நம்மளுக்கு நம்ம ஏன்னா நம்ம அந்த மாதிரி பிறவி நம்ம எல்லாம். சோ நம்ம குறைபாடுகள் நிறைந்தவர்கள், மந்த புத்தி உடையவர்கள், பகவானை பற்றிய ஞானம் இல்லாதவர்கள். சோ நமக்காகவே எளிமையாக்கி பக்தியை பகவானை அடைவதற்கு இந்த ஒரு வழியை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. சோ அப்ப நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களா? இந்த சான்ஸை நம்ம விட்டுடக்கூடாது. சோ சங்கீர்த்தன யக்ஞத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? மகா மந்திரத்தை உச்சரிப்போம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த 16 வார்த்தைகள் கொண்ட மகா மந்திரத்தை நம்ம சொல்லுவோம். இந்த ஹரே அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கிருஷ்ணானா நம்மளுக்கு தெரியும், ராமானா நம்மளுக்கு தெரியும். ஹரே அப்படிங்கிறது ராதா அம்மாவை குறிக்கிறது. ராதே ஹரே அப்படின்னா கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. கிருஷ்ணா அப்படின்னா
இந்த ராதாமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சோ இந்த மாதிரி அவங்களை சந்தோஷப்படுத்தி கொண்டே நம்மளும் அவங்களோட பேரை உச்சரித்து, இன்னும் சொல்ல போனா இஸ்கான்ல டான்ஸ் ஆடுவோம் இல்லைங்களா? சோ அதெல்லாம் கூட டான்ஸ் ஆடி, பாட்டு பாடி, பிரசாதம் சாப்பிட்டு, அவங்களுடைய பெயர்களை எல்லாம் உச்சரித்து சந்தோஷமாக பக்தி செய்வதற்கு இஸ்கான் நமக்கு வழிவகுக்கிறது. சோ இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பற்றி கலியுகத்திலே ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் தான் நம்மை பகவானிடம் அழைத்து செல்லக்கூடிய ஒரே ஒரு வழி அப்படின்னு நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? மகாபிரபுவே சொல்லி இருக்கிறாரு, ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் ஏவனாஸ்தி ஏவனாஸ்தி அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறாரு. இதை விட வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ ஒரு தடவை சொன்னா இது என்ன அப்படின்னு நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். 2 தடவை சொன்னா நம்ம கொஞ்சம் கவனிப்போம். 3வது தடவை சொன்னா அது சத்திய வார்த்தை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ என்ன சொல்றாரு, மகாமந்திரத்தை ஜெபிப்பதை தவிர இந்த கலியுகத்திலே இந்த பௌதீக வாழ்க்கையை விட்டு பகவானை அடைவதற்கு வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. So the only way is chanting the holy names of ஸ்ரீஹரி அப்படின்னு மகாபிரபு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு நிறைய எவிடன்சஸ் கூட, ரெஃபரன்சஸ் கூட இங்க ஸ்ரீல பிரபுபாதா நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இது சோடசகம் நாம்னாம் கல்மஷ நாசனம் நதக் வரதரோ உபயக சர்வ வேதேஷு திருஷ்யதே. இது சோடசகம் நாம்னாம் கலிகல்மஷ நாசனம் நதக் பரதரோ உபயக சர்வ வேதேஷு திருஷ்யதே. என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின்பு, சோ எல்லா வேத இலக்கியங்களையும் கொண்டு வச்சுக்கிட்டு தேடுறாங்க, இந்த கலியுக மக்களுக்கு விடுவி ஏற்படுவதற்கு என்ன வழி இருக்கிறது அப்படின்னு தேடும் போது ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை விட இந்த வயதிற்கு, இந்த வயதுன்னா வயதுன்னு நினைச்சுக்க கூடாது, இந்த கலியுகத்திற்கு, சோ ஒரு மதத்தின் முறையை, மதம்னா என்ன, மதம்னா ஹிந்து கிறிஸ்டின் முஸ்லிம் கிடையாது, இந்த மதம்னா தர்மம். சோ இந்த தர்ம முறையை உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது, இதை விட மிக உயர்ந்த தர்மம் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு என்ன சொல்றது அப்படின்னா, கிருஷ்ண யஜூர் வேதத்தில் கலிச்சந்தாரண உபனிஷத் சொல்கிறது. நமக்கு தெரியும் 108 உபனிஷத்துக்கள் இருக்கிறது, முக்கியமான உபனிஷத்துக்கள் இருக்கிறது. அதுல ஒண்ணு கலிச்சந்தாரண உபனிஷத். அந்த உபனிஷத் இந்த மாதிரி பகவானுடைய மகாமந்திரத்தின் மகிமையை சொல்கிறது. அடுத்தது நான் சொன்ன அதுதான் இந்த ஸ்லோகம். சோ ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவலம் கலவ் நாஸ்தியேவ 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 கதிர் அந்யதா. சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்னு ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலா 17.21 சொல்லப்பட்டிருக்கிறது. கலேர்தோஷ நிதேராஜன் அஸ்திகே மகான் கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் கஜேத். என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். ஸ்ரீமத் பாகவதம் 12வது கேண்டோ 3வது சாப்டர் 51வது வெர்ஸ் இப்படி சொல்கிறது. என்னோட அன்பான ராஜா அப்படின்னா யாரு சொல்றாங்க? சுகதேவ கோஸ்வாமி சொல்றாரு. அன்பான ராஜா அப்படின்னு யார சொல்றாரு? பரீட்சித் மகாராஜா கூப்பிடுறாரு. இந்த கலியுகம் எப்படிப்பட்டது? குறைபாடுகள் நிறைந்தது. இந்த வயதுன்னு நான் எதை சொன்னேன்? இந்த யுகத்தை, இந்த கலியுகத்தை சொன்னேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த கலியுகத்திலே ஒரு நல்ல குணம் இருக்கிறது, நிறைய குறைபாடுகள் இருக்கிறது, ஒரே ஒரு நல்ல குணம் இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டா, வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாகவே நம்ம இந்த பொருள், இந்த பௌதீக உலகிலிருந்து விடுபட்டு நம்ம பகவானுடைய அந்த திருநாட்டை, கோலோக விருந்தாவனத்தை நம்ம அடையலாம், ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ சத்தியோகத்துல பண்ணின மாதிரி கஷ்டப்பட்டு 10,000 வருடங்கள் தியானம் செய்ய வேண்டாம். துவாபர யுகத்துல பண்ணின மாதிரி எண்ணங்கள் செய்ய வேண்டாம்.
துவாபர யுகத்துல பண்ணின மாதிரி வந்து கோயில் வழிபாடுகள் செய்ய வேண்டாம். அதெல்லாம் செய்யறதுக்கு நம்மளுக்கு பொருளும் கிடையாது, சக்தியும் கிடையாது, நம்மளுக்கு வந்து வாழ்நாளும் கிடையாது. சோ நமக்கு என்ன அப்படின்னா, நம்ம வாழ்நாளுக்கு ஏற்ற மாதிரி, இங்குள்ள குறைபாடுகளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய களங்கங்கள் நிறைந்த மனதை வந்து சுத்தப்படுத்துவதற்கு ஒரே வழி, பகவானை அடைவதற்கு ஒரே ஒரு மகா மந்திரம் இந்த கிருஷ்ண மந்திரம் தான் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் நமக்கு சொல்கிறது. யக்னோ ஜப யக்னோஸ்மி, கிருஷ்ணராகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜபயக்னம் ஆவேன். சோ நம்ம உச்சரிக்கிறோம் பாத்தீங்களா அந்த மகா மந்திரம், அந்த மகா மந்திரத்திற்கும் நம் பகவானுக்கும் வேறுபாடு கிடையாது. அந்த மகா மந்திரமே கிருஷ்ணர், கிருஷ்ணரே அந்த மகா மந்திரம். சோ யஜ்னோ ஜப யக்னோஸ்மி. சோ நீங்க செய்கிற நம்ம வந்து அந்த சாண்ட் பண்றது எதற்கு சமம் அப்படின்னா, ஒரு யக்னம் செய்வதற்கு சமம் அப்படின்னு பகவத்கீதை 10வது சாப்டர் 25வது ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. நாம்னாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்திஸ் தத்ரார்த்தித நியமிதா ஸ்மரணேன காலாக ஏதத் த்ருஷிதவா கிருபா பகவான் மாமாபி துர்த்தைவம் ஈத்ருஷம் இஹாஜனி நானுராகாக. சோ சைத்தன்ய சரிதாமிருதம் அந்தியலீலா 20.16 இந்த மாதிரி சொல்கிறது. இதனுடைய விளக்கம் என்னாச்சு? ஸ்லைட்ஸ் வர மாட்டேங்கிறது. இதோ வந்துருச்சு. என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்களுடைய புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள் மற்றும் அவற்றை நினைவில் கொள்ளுவதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. சோ பகவான் தன்னுடைய அந்த ஆளுமையை, தன்னுடைய சக்திகளை, தன் எல்லாத்தையுமே அவருடைய கிருஷ்ணா, கோவிந்தா, கோபாலா, நாராயணா அப்படிங்கிற அந்த பேர்ல வந்து அவர் வந்து வைத்திருக்கிறார். சோ அந்த முதலீடு செய்திருக்கிறார். அந்த நினைவில் கொள்ளுவதற்கு கூட அது ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமாவே இல்லை. சோ அந்த பெயர்களை உச்சரிப்பதன் இதற்கு வந்து நிறைய கடினமான விதிமுறைகளோ எதுவுமே வந்து கிடையாது. சோ ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்னு ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்தியலீலா 20.16 சொல்கிறது. சோ இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறி முப்படி கடவுளை அடைவது அப்படின்னு 6.1 9 வரைக்கும் சொல்லப்பட்டது. அஷ்டாங்க யோகத்தின் நிலைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். யம, நியம, ஆசன, பிராணயாம, பிரத்யாகார, தாரண, தியான, சமாதி அப்படிங்கிற 8 நிலைகள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? அது கட்டுப்படுத்தலைன்னா அது நம்மளுக்கு எதிரியாகிவிடும். கட்டுப்படுத்தினால் அது நமக்கு நண்பனாகிவிடும். எப்படி கட்டுப்படுத்துவது? பயிற்சியினாலும் பற்றற்ற நிலையிலும் நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு 2 சொல்யூஷன் வந்து பகவான் வந்து நம்மளுக்கு சொன்னார். சோ தோல்வியற்ற யோகியின் நிலை என்ன அப்படின்னு அர்ஜுனர் கேட்டப்போ, சோ ஷார்ட் பீரியட் யோகம் செய்து உயிரை உகுத்தவனுடைய அவன் வந்து ஒரு பணக்கார, அவன் இன்பங்களை எல்லாம் சொர்க்கத்திலே அனுபவித்து விட்டு மீண்டும் ஒரு பணக்கார வீட்டிலே பிறந்து அவன் வந்து மறுபடியும் பக்தியை தொடரலாம் அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப காலம் லாங் பீரியட் அந்த மாதிரி அஷ்டாங்க யோகத்தில் செய்து அவன் ஒரு யோகி உயிரை விட்டிருந்தா அவர் வந்து கண்டிப்பா ஒரு ஆன்மீகமான குடும்பத்திலே பிறந்து பக்தி செய்யலாம். ஆனால் அப்படிப்பட்ட பிறவி மிகவும் அரிதானது அப்படின்னு சொல்லிட்டாரு. யோகங்களிலே சிறந்த யோகம் எது அப்படின்னு பகவான் வந்து பக்தி யோகம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸோட கொடுத்திருக்காரு. சோ இந்த சாப்டர் இதனோட முடிவடைகிறது. இதோட நான் வந்து ஸ்டாப் ஷேர் பண்றேன். உங்களுக்கு இந்த சாப்டர் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இன்னைக்கு நீங்க வந்து கேட்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஸ்டோரி எதுவும் இல்லை, அதனால நீங்க இன்னைக்கு உங்களுடைய கொஸ்டின்ஸை வந்து நீங்க கேட்கலாம். மாதாஜி, பிரபுஜி.